இட்ஸ் மீ யோயோ சார் பேசுகிறேன். நான் வெளியே இன்னைக்கு கிராக்கர்ஸ் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் கைஸ். நாங்கள் பார்க்கலாம். அது எப்படின்னா எத்தனை 120 ஷாப்ஸ் இருக்குது. ஒரு 2 கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது கைஸ். சரிதா? நம்ம அன்பாக்ஸ் தாங்க கைஸ். இதுதான் கைஸ் கிராக்கர்ஸ். பார்த்துக்கோங்க. பீகாக் சின்ன ஃப்ளவர் பாட் சென்னைக்கு இருக்கு. சின்ன ஃப்ளவர் பாட் இது வெடிக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆமாம் தெரியுது, அந்த ஓலை வெடி மாதிரி கைஸ். இந்த சைடா நான் தலையிலே பிடிக்கிறேன். இல்லை இது ஓலை வெடி தான். பார்த்துக்கோ தெரியுதா? 3 ஓலை வெடி தான் கைஸ். கிரவுண்ட் சக்கரா அப்புறம் இந்த சல்னு வரும் பார்த்தீங்களா பெருசாக, அது ஒன்று இருக்குது. அப்புறம் இது போட்டுருக்காங்க ஐஸ், அந்த ரோல் கேப் கன்னில் போடுறது ஃபுல்லாக இருக்குது. நான் கன்னு தான் எங்கே தெரியும். அப்புறம் குட்டி அவுட் ஒன்று, சின்ன அவுட்டு அந்த பக்கம் இருந்துச்சு. இது என்னன்னு தெரியல. இது சின்ன பாமா இது பீகாக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். தெரியல எனக்கு கரெக்டாக. அப்புறம் அதே மாதிரி இன்னொன்று இருக்குது, ஃப்ளவர் பாட்டு. இன்னும் 2 சின்ன அவுட்ரு. அப்புறம் லாலிபாப் இது ஒன்று இருக்குது. அப்புறம் நம்ம கையில் பிடிச்சி தெரியும் வெறுப்பு பார்த்துக்கிட்டிங்களா, அது இருக்குது கைஸ். 4 வீலர்ஸ் ட்ரோன் சக்கரம். அப்புறம் ஹெலிகாப்டர் ட்ரோன் இருக்குது கைஸ். அப்புறம் இந்த ஹாஸ்டேஜ் முட்டை போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அது இது. சங்கு சக்கர மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. அப்புறம் இதுவும் கையில் பிடிக்கிறான். அப்புறம் ஃபுல்லாக இதுதான் கைஸ், சுசூர் கம்பி ஃபுல்லாக இதெல்லாம் இருக்குது. எத்தனை இருக்குது கீழே வச்சுட்டு என்ன நிறைய இருக்குது கைஸ். பேர் வேற வர மாட்டேங்குது. சுசூர் கம்பி நம்ம லாஸ்ட் எவ்வளோ இருக்குது காமிக்கலாம் கைஸ். இருக்கு. $1K இருக்கு கைஸ். 1K 2 இருக்குது, 1K 3 இருக்குது, 2K 1, அப்புறம் 5K 8 பண்ண. அப்புறம் வெளியே எடுத்து காமிக்கிறேன். அப்புறம் 100 வாலா இருக்கு. 100 வாலாவும் நிறைய இருக்குது கைஸ். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒன்றுனா வெளியே எடுத்து வச்சு காமிக்கிறேன். நிறைய இருக்கு. 1K பார்த்துக்கோங்க. இது தலைக்கெல்லாம் ஆயிடுச்சு. சரி ஓகே, கேமரா லைட்டாக திருப்பி வச்சு ஃபோனு. 1K இருக்குது. 2K இன்னொரு 2K 2 2K 3 2K இருக்குது கைஸ். சரம் இன்னொரு 2K 1K. இது பாமா இல்லை சங்கு சக்கரம் நினைக்கிறேன். அப்புறம் இந்த கலர் ஃபவுண்டன் ஃப்ரண்ட். அப்புறம் பிக் 5K
5K கைஸ். தெரியுதா இப்படி இருக்காங்க 5K பெருசு. அப்புறம் 1K ஒன்று, அப்புறம் 100 வாழை நிறைய இருக்குது கைஸ். இப்போ வச்சு நம்ம கீழே இருக்கலாம் பார்த்துங்க. 100 வாழா எவ்வளோ இருக்குது கைஸ் பார்த்துங்க கைஸ். அப்படியே நம்ம ஃப்ரெண்டு மோனிஸ்வரில் ஜாயின் பண்ணியிருந்தாரு. அதான் புலிவேடி இந்த பண்டல் இருக்காங்க. இந்த படப்படன்னு வரும் பார்த்தீங்களா சின்னதாக, அது இருக்குது கிட்கேட். அப்புறம் இது காமிக்க பெருசு. அப்புறம் வந்து இந்த பெரிய ஃபவுண்டன் அந்த மாதிரி 2 இருக்குது. அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே காமிச்ச மாதிரி இந்த கலரு க்ரீனு, அப்புறம் எல்லோ, ஆரஞ்சு, அப்புறம் 90 வாட்ஸ் வாழாங்க சடங்கு நினைக்கிறேன். பார்த்துங்க கைஸ், பார்த்துங்க ஒரு பாக்ஸ்லேயே இப்போ இவ்வளோ 10 வந்துச்சு கைஸ், தெரியுதா? 2K 1K ஃபுல்லாக கைஸ். வாங்க இப்போ நம்ம இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கைஸ். ஓகே ஓப்பன் வீட்டில் இருக்குது கைஸ். ஓகே தெரியுதா ஃபுல்லாக அவுட்ரா. எல்லாம் அவுட்டு தான் இருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட்டர்ஸ். அவுட்டர் தான் இங்கே பார்த்துக்கோங்க கைஸ். கீழே இங்கே பாருங்கள் இன்னும் நிறைய இருக்குது. வெயிட் பண்ணி வெளியில் வாங்கலாம். அடியில் இன்னும் இருக்குன்னு நீங்கள் விட்டுடலாம். பார்த்துக்கோங்க அவுட்டர் ஒரு 3 சங்கு கிரவுண்ட் சங்கு சக்கரம், ஃபவுண்டன், டின் இருக்குது கைஸ். டின் ஜூஸ் டின் வேணுமாடா ஜூஸ் குடிக்கிறியாடா கரும்பு ஜூஸு தின்றா. அப்புறம் இன்னொரு அவுட் இருக்குது. அப்புறம் ஒரு பெரிய அவுட் இருக்குது கைஸ். அப்புறம் வந்து ஒரு 60 ஷாட் இருக்குது கைஸ். ஒரு 120 ஷாட், ஒரு 60 ஷாட். இது என்னன்னு தெரியல, புதுசாக இருக்குது. நம்ம தீபாவளி பார்க்கலாம். அப்புறம் ஃபவுண்டன் இருக்குது, ஃப்ளவர் பாட் பெருசு. இது ராக்கெட்டா என்ன மேலே த்ரோன்னு நினைக்கிறேன். பம்பரம் வந்து சங்கு சக்கரம் ஒரு மண்டல் இருக்குது கைஸ். இதுதா வச்சு வெடி மண்டல். நீங்கள் கேட்டீங்க காலைல வெடி வாங்கலையான்ட்டு. காலைல வெடி நாட்டு வெடி வாங்குகிறோம். நாட்டு வெடி அடுத்த வாரம் போகிறோம். நம்ம நாட்டு வெடி வாங்குகிற வீடியோ வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், போடலாம். நான் வாங்குகிற வீடியோ நாட்டு வெடி நிறைய வாங்குகிறோம் கைஸ். பாருங்க இன்னொரு அவுட் இருக்குது, இடமே இல்லைங்க நான் நிற்கிறதுக்கு. அப்புறம் செல்ஃபி ஸ்டிக் இருக்குது கைஸ். அப்புறம் இது இப்போ வந்து புதுசாக வந்து கைஸ் பாருங்கள் சரிதா. சிங்கிளாக பிடிச்சோம்னா கொடை மாதிரி வருது. இடத்துல கொளுத்து விட்டு ஸ்டிக் இருக்கா, இந்த ஸ்டிக் நம்ம பிடிச்சோம்னா அப்படியே கொடை மாதிரி சுத்தம் கைஸ். 2024 புது வெடி வெடின்னு சொல்ல முடியாது. ஃபேன்சி கிராக்கர்ஸ். அப்புறம் ஃபவுண்டன் இருக்குது. ஸ்மோக் தான் கைஸ் நம்ம நிறைய போட்டுருந்தோம். தெரியுது அடியில் ஸ்மோக்கு.
அப்புறம் ஃபுல்லாக ஃபவுண்டன் தான் வச்சுக்கலாம். ஃபவுண்டன் சாத்தை வளர்த்த சாத்தை ஃபவுண்டன் இருக்குது. அப்புறம் இதுலேயே அந்த இது இருக்குது கைஸ், ரோல் கேப். ஸ்மோக் நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம், நிறைய இருக்குது ஸ்மோக்கு பார்த்தோங்க. டின்னு அப்புறம் காசு வெடி கைஸ், ஜோக்கர் காசு வெடி, எல்லாம் காசு வெடி தான். வைக்கிறதுக்கு இடம் இல்லை, இங்கே பாருங்கள், இங்கே இடமே இல்லாமல் நான் நின்றுட்டுருக்கேங்க. ஃபுல்லாக பட்டாசு தான், ஃபுல் அண்ட் ஃபுல். ஓகே பாருங்கள், தத்து எடுத்துடலாம். அப்புறம் ஷவன் ஷாட் தோனி, விராட் கோலி எல்லாரும் இருக்காங்க. ஜோக்கர் அப்புறம் வந்து அது ஃபவுண்டன் தான் வயசு, ராக்கெட் நினைக்கிறாங்கலாம். அப்புறம் டின்னு இருக்கு, டின்னு இதே சக்கரம் சாட்டை. அப்புறம் ராக்கெட்டு கைஸ், இதுதான் விசில் ராக்கெட், ரெண்டுமே பெரிய பாக்ஸ். அப்புறம் ஃபுல்லாக ஸ்மோக் தான். பின்னு பின்னு இல்லை, சொல்லிங் மேலே வருது கைஸ். அப்புறம் இருவாய் ஃபுல்லாக இதுதான் கைஸ், இதுதான் ஸ்மோக் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்மோக்கு. சரிதா, ஃபுல்லாக ஸ்மோக் தான் இருக்கு. எடுக்க முடியல, கஷ்டமாக இருக்கு. பார்த்துங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்மோக் தான். ஓகே அதான் கைஸ், 2 பாக்ஸுமே காலி ஆயிடுச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நாங்கள் நிற்கிறதுக்கே இடம் இல்லாமல் தான் இப்போ வீடியோ எடுத்துருந்தேன். தெரியுதா, ஃபுல் அண்ட் ஃபுல் கிராக்கர்ஸ். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.